ஷீலாஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம குக்கீஸ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த குக்கி வந்து நான் என் பேபிக்காக ட்ரை பண்ணது. ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். பேபிஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கோதுமை மாவு 1/3 கப்ஸ், சோள மாவு 2 கப்ஸ், பனங்கற்கண்டு 1 கப், பட்டர் 200 கிராம், சால்ட் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச். நான் இந்த கப்பில் மெஷர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பட்டரை ஒரு பவுலில் போட்டு பட்டரை நல்லா பீட் பண்ணணும். அதுக்கு பீட்டர் தான் யூஸ் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா பட்டரை பீட் பண்ணிடுங்க. பீட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வரும். நீங்கள் ஸ்பூனை வச்சு பீட் பண்ணால் கூட இந்த மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வரும். அப்புறம் கோதுமை மாவு நான் சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு சோள மாவு, சால்ட் வந்து ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. நம்ம ஸ்வீட் செய்கிறதா இருந்தால் கூட ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த பிஸ்கட்க்கும் நம்ம ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கலாம். நீங்கள் நல்லா கையை வச்சு கூட பிசையலாம், இல்லைனா பீட்டர் இருந்தால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாவு நல்லா பிசையணும். ஒருவேளை சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரலை அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பால் கூட இது கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பால் ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அவசியம் இல்லை. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நம்ம பிஸ்கட் செய்ய போகிறோம். நல்லா ஈவனாக அந்த மாதிரி தட்டிக்கோங்க. உங்ககிட்ட குட்டி கட்டர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கையிலே நீங்கள் நல்லா தட்டி என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் குக்கீஸ் போட்டுக்கலாம். ஸோ இது நம்ம இஷ்டம் தான், எந்த ஷேப்னாலும் நம்ம போட்டுக்கலாம். ட்ரேயில் இந்த மாதிரி பிஸ்கட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த ட்ரேயில் நீங்கள் பட்டர் தடவிக்கோங்க, இல்லைன்னா மாவு ஏதாவது தடவிட்டு அதுக்கு பிறகு இந்த பிஸ்கட்டை நீங்கள் வைங்க. இப்போ நம்ம ஓவனில் குக் பண்ண போகிறோம். ரீஹீட் பண்ணி மைக்ரோவேவ் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பிஸ்கட்டை வைக்க போகிறோம். 160 டிகிரியில் நீங்கள் பேக் பண்ணணும். பிஸ்கட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. எனக்கு குக் பண்ண கரெக்டாக 12 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ இந்த பிஸ்கட்டை டேஸ்ட் பண்ண ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. பாருங்கள், வந்து உட்கார்றதுக்குள்ளே பிஸ்கட்டை எடுத்து டேஸ்ட் பண்ணுறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பிஸ்கட். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான பிஸ்கட் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.